ஹாய் எவ்ரி ஒன், ஐம் ஜெயநாதன். மழை வெள்ளம் அதிகம் பெருகி இருக்கிறதுனால விரிஞ்சிபுரம் ஏரியாவில் தரைப்பாலம் டேமேஜ் ஆகி அந்த வெள்ளம் போகிற காட்சியை நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. அந்த வெள்ளம் எல்லாம் அருகில் உள்ள வீடுகளுக்குள் புகுந்து அந்த வீடுகளில் எல்லாம் டேமேஜ் ஆகியிருக்கிறது. அந்த காட்சி தான் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. பாருங்கள், அந்த வீட்டு ஓரெல்லாம் அந்த வெள்ளங்கள் அதிகமாக பாய்ந்து வீடுகள் எல்லாம் டேமேஜ் ஆகிருக்கு. அந்த வீட்டின் ஓரமாக வெள்ளம் அதிகமாக போய்கொண்டு இருக்கிறது. நீங்கள் அந்த காட்சியை தான் பார்த்துட்ருக்குறீங்க. மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாருங்கள், அந்த தரைப்பாலம் டேமேஜ் ஆனதுனால அந்த தண்ணியினுடைய ஃபோர்ஸ் அதிகமாகி எல்லா வீடுகளுக்குள்ளே புகுந்து அந்த ஏரியா முழுவதும் மிக அதிக பாதிப்புக்கு சிரமத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் போய்கொண்டு இருக்கிறது. இந்த வீடுகளுக்குள்ளே போனதுனால அந்த வீட்டில் அடிமட்டத்தில் இருக்கிற எல்லாத்தையும் அறுத்து எடுத்து போயிட்டுருக்கு தண்ணியெல்லாம். நீங்கள் அதை தான் பார்த்துட்ருக்குறீங்க. இன்னும் மழை வெள்ளம் அதிகமானதுனால வெள்ளப்பெருக்கு அதிகம் எடுத்து வந்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் அதை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த விரிஞ்சிபுரம் தரைப்பாலம் உடஞ்சதுனால எல்லா வெள்ளம் அருகில் உள்ள வீடுகளுக்குள்ளே புகுந்து அந்த வீடுகளெல்லாம் அதிக சேதத்துக்கு பாதிப்புக்கு ஏற்பட்டுள்ளது. அந்த ஜனங்கள் எல்லாம் போகிறதுக்கும் வர்றதுக்கும் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான பாதுகாப்பு கவர்மெண்ட்டு தான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ப்ளஸ் என்னென்னா, இந்த தரைப்பாலம் டேமேஜ் ஆனதுனால இவங்களுக்கு போக்குவரத்து அதிக நெரிசல் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்னும் வெள்ளப்பெருக்கு அதிகமாக தான் இருக்குது. வெள்ளம் வந்து கொண்டே இருக்குது. நீங்கள் அந்த காட்சியை பார்த்துன்னு இருக்கிறீங்க. அருகில் உள்ள அந்த தென்னந்தோப்பு வரைக்கும், விரிஞ்சிபுரம் தென்னந்தோப்பு வரைக்கும் நீர் வரத்து அதிகரிச்சிருக்கிறது. அந்த பக்கம் பார்த்திங்கன்னா இப்போது வீடுகள்லாம் தெரியும் பாருங்கள். அந்த வீடுகள் எல்லாம் அதிக பாதிப்புக்கு நெருக்கத்தில் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் கொஞ்சம் சேஃபான இடத்துல இருந்தால் நல்லாயிருக்கும். பாருங்கள், எதிரில் அந்த வீடு வரைக்கும் தண்ணிகள் எல்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் யாருக்கும் அந்த பாதிப்பு இல்லாமல் இல்லை. எல்லோருக்கும் அந்த பாதிப்பின் அருகில் தான் இருக்கிறாங்க. பாருங்கள், இந்த வீடு நெருக்கத்தில் தண்ணி வெள்ளம் போயிட்டுருக்கு. நீர் வரத்து அதிகமாகிட்டுருக்கு. இன்னும் பாருங்கள், இப்போ இந்த வீடை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் நீர் போயிட்டுருக்கு. தண்ணி வெள்ளம் ஊருக்குள்ளே புகுந்ததுனால எல்லா மக்களும் பாதிப்பில் நெருக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம்.